ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நியூ Breeza விட்டாரா 23 அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட சவுண்டு டெஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா மாருதி சுசுக்கியோட ஒரு நல்ல செக்மெண்ட்டுன்னு சொல்லலாம். யாரெல்லாம் இப்போ நம்ம ஆல்டோ, வேகனார் அப்படிலாம் வச்சுருக்கோமோ அவங்களாம் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான நல்ல வண்டி. ஒரு எஸ்யூவி கன்வெர்ட் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு நல்ல செக்மெண்ட்டான வண்டி, நல்ல பட்ஜெட்லேயும் இருக்குது. 1.5 பெட்ரோல் இன்ஜினோட வர்ற இந்த Breeza நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதில் ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது, ஸ்டேரிங் கண்ட்ரோல் இருக்குது, வால்யூம் அப் டவுன் எல்லாமே இருக்குது. கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு எஸ்யூவி ஃபீல் வேணும் அப்படின்றவங்களுக்கு இதில் VXI மாடல் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும்.